சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் குஜராத் டைட்டன்ஸ்க்கும் இடையிலான இறுதிப் போட்டியில் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. இதனால் டாஸ் டிலே ஆயிருக்கு. இதனால் யார் டாஸ் வின் பண்ண போகிறாங்களோ அந்த அணிக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யார் டாஸ் வின் பண்ண போகிறாங்கன்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஏன்னா மழைப்பொழிவு அப்பப்போ போக போதா, இல்லைனாக்கா தொடர்ச்சியாக இருக்க போதா, இல்லைனா மேட்சுக்கு இடையில் மழைப்பொழிவு ஏற்பட போதான்ற மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்ல முடியும். அகமதாபாத்தில் இந்த போட்டியை வச்சிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அப்பப்போ மழை பெஞ்சினே இருக்குன்னு சொல்ல முடியும். இதனால் ரெண்டு அணிகளில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா விளையாடுற டீம் டிராஃபி அடிக்கக்கூடிய சூழ்நிலை மாறும். எனக்கா சேசிங்ல 5 ஓவர்கள் கொடுத்து அந்த ரன்கள் அடிக்க சொன்னாக்கா டாப் ஆர்டர்ஸ் பேட்ஸ்மேன்கள் அடிச்சு வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான இறுதி போட்டியில அவங்களுடைய சராசரியான மிகப்பெரிய ஒரு பலம் என்னன்றது தெரிஞ்சால் மட்டும்தான் சூப்பரா இருக்கும். அது இல்லாம பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மழைப்பொழிவு ஏற்பட்டு குறைவான ஓவர்ல மேட்ச் பினிஷ் பண்ணா அது அவங்களுடைய முழு பலமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மழைப்பொழிவு எந்த டீமுக்கு அட்வான்டேஜை கொடுக்கும்ன்றத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.